சேலஞ்ச் பேர் தான் நோ ஃப்ரிட்ஜ் சேலஞ்ச். கனடாவில் இருந்தால் உங்களுக்கு ஃப்ரிட்ஜே தேவையில்லை. டக்குன்னு க்ராசரியெல்லாம் இந்த ஐஸ்குள்ளே பதுக்கி வச்சுட்டு காலையில் எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப நாளாக இதை நான் ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி அதுக்கு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஏன்னா வெளியில் செம்ம கோல்டாக இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பாட்டிலு, எம்டி பாட்டிலு பாருங்கள், உள்ளே எதுவும் இல்லை. நான் உள்ளே கெமிக்கல்லாம் எதுவும் தடவலை. நம்ம மூலிகை பெற்றோர் ராமர் பிள்ளை மாதிரி எந்த ட்ரிக்கும் இல்லை. பாட்டிலு, இது மூடி, இப்போ தான் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு வெளியில் போய் ஓவர் நைட் வைக்க போகிறேன். ஓவர் நைட் வச்சுட்டு காலையில் போயிட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 12 மணி நேரம் நைட்டு அதை வச்சுட்டு காலையில் போய் பாட்டில் எடுத்து பார்க்க போகிறேன். உள்ள தண்ணி என்ன ஆயிருக்குன்னு காலையில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வெளியில் எவ்வளோ டெம்பரேச்சர் அப்படிங்கிறத நம்ம கூகுள்கிட்ட கேட்டலாம். ஓகே கூகுள், வாட் இஸ் த வெதர் அவுட் சைட்? Right now in Fredericton it's -9 degrees and clear. Tonight the forecast is for a high of -10 and a low of -15 and clear. Due to current wind conditions, it feels like it's -14. பாருங்க, ஓவர் நைட்டு -14 வர போகுது. வாங்க போய் தண்ணி ஃபில் பண்ணி வெளியில் வச்சுட்டு வந்துடலாம். It's 8:39 p.m. ஓகே, இப்போ 8:39 ஆகுது. தண்ணி பிடிச்சிட்டு வெளியில் வச்சுட்டு காலையில் ஒரு 8 o'clock எழுந்திரிச்சு பாட்டில் எடுத்து பார்ப்போம். பாருங்க, இப்போ பாட்டில் ஃபுல்லாக தண்ணி ஃபில் பண்ணிட்டேன். வெளியில் கொண்டு போய் வச்சிட வேண்டியதான். ஆனால் வெளியில் ரொம்ப கோல்டாக இருக்குது, அதனால் இப்போ ஜாக்கெட்லாம் போட்டுட்டு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எவ்வளோ ஸ்னோ இருக்குன்னு பாருங்கள். இந்த ஷவலை வச்சு தான் நாங்கள் ஸ்னோலாம் அள்ளி போடுவோம். இவ்வளோ ஸ்னோ பார்த்தீங்கன்னா நம்ம முட்டிக்கால் உயரத்துக்கு இருக்குது அந்த ஸ்னோ. இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு குழியை தோண்டி நம்ம பாட்டிலை புதைச்சி வச்சுருவோம். குழி தோண்ட முடியாது போல், ரொம்ப ஹார்டாக இருக்குது. உள்ள ஃப்ளாட்டாக வச்சு மூடிடுவோம். காலையில் ஃப்ரீஸ் ஆயிருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதை அப்படியே வச்சுட்டு ஸ்னோ போட்டு மூடிடுவோம், யாரும் பார்க்காத மாதிரி. யாரும் பாட்டில் தூக்கிட்டு போயிடக்கூடாது நைட்டு. பட் இங்கே யாரும் தூக்க மாட்டாங்க. அதுவும் இந்த ஸ்னோக்குள்ளே யார் கையை விட போகிறா? ஓகே, உள்ளே வச்சாச்சு. பாட்டில் இருக்கிறது தெரியுதா? தெரியலை. ஓகே, ஃபுல் கவர் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ பாட்டில் வச்சுட்டேன். நைட்டு ஃபுல்லாக வெளியில் இருக்க போது. நாளைக்கு பார்ப்போம் காலையில். பாருங்கள், பஸ்ஸு போகுது. உங்களுக்கு வாங்க ரோட்டில் எவ்வளோ ஸ்னோ இருக்குன்னு காட்டுறேன். ரோடெல்லாம் ரெகுலராக க்ளீன் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் எவ்வளோ ஹைட்டுக்கு வந்திருக்குன்னு காட்டணும்ல.
இங்கே பாருங்கள், நான் இப்போ ரோட்டில் போய் நிற்க போகிறேன். ரோடு இங்கே இருக்குது, எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். ஆல்மோஸ்ட் ஒரு ஆளுக்கு இடுப்பு வர இருக்குது ஸ்னோ. நான் போய் பக்கத்தில் நிற்கிறேன் பாருங்கள். ஏன் முட்டிக்கால் தாண்டி இதெல்லாம் பாருங்கள், என் இடுப்பு ஹைட்டுக்கு இருக்குது. ஆனால் ரோடை ரெகுலராக க்ளீன் பண்ணிடுவாங்க கார்லாம் போகிறதுக்காக. நாங்களும் இந்த கார் 2 காரை நிறுத்துறதுக்கு மட்டும் ட்ரைவே க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற இதெல்லாம் அப்படியே விட்டுருவோம். அந்த சைட்லாம் ஃபுல்லாக லான் இருக்கும். இன்றைக்கி ரோடு ரொம்ப பிஸியாக இருக்குது. ஓகே, நம்ம வாட்டர் பாட்டிலை வச்சாச்சு. எனக்கும் குளிருது, நானும் உள்ளே போகிறேன். காலையில் வந்து பார்ப்போம் தண்ணி என்ன நிலமையில் இருக்குன்னு. இந்த சேலஞ்ச் பேர் தான் நோ ஃப்ரிட்ஜ் சேலஞ்ச். கனடாவில் இருந்தால் உங்களுக்கு ஃப்ரிட்ஜே தேவையில்லை. டக்குன்னு க்ராசரியெல்லாம் இந்த ஐஸ்குள்ளே பதுக்கி வச்சுட்டு காலையில் எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள் மிஷின். இந்த மிஷினை வச்சு தான் ஹோல் ட்ரைவேவே க்ளீன் பண்ணுவோம். ஆனால் அதுவே 2-3 மணி நேரம் ஆயிரும் க்ளீன் பண்ணுறதுக்கு. வாங்க திருப்பி உள்ளே போவோம். ஓகே, இப்போ நம்ம வாட்டர் பாட்டிலை வெளியில் வச்சு ஆல்மோஸ்ட் 12 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஓவர் நைட்டு ஃபுல்லாக வெளியில் இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா வெளியில் இன்னும் ஸ்னோ அப்படியே தான் இருக்குது. இது இன்னும் கரையவே இல்லை. வாங்க டைம் என்னன்னு செக் பண்ணிடலாம். ஓகே கூகுள், வாட் இஸ் த டைம் நவ்? It's 11:59 a.m. ஓகே, நேற்று பார்த்தீங்கன்னா நைட் ஒரு 8:30 போல் நம்ம அதை வெளியில் வச்சுருப்போம். இப்போ 11:50 ஆயிடுச்சு. வாங்க நம்ம வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வெளியில் பாருங்கள், செம்ம பிரைட்டாக இருக்குது. நம்ம வச்சுருக்க ஸ்பாட்டு அங்கே தான், காருக்கு லெஃப்ட் சைடில். ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி தான் இருக்குது. நம்ம போய் நம்ம பாட்டில் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நைட்டில் இருட்டாக இருந்தனால உங்களுக்கு எவ்வளோ ஸ்னோ இருக்குன்னு காட்ட முடியல. ஆனால் இப்போ பாருங்கள், என் வாயிலிருந்து புகையாக வருது. ரோடு மட்டும் க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் ஸ்னோ இன்னும் அப்படியே தான் இருக்குது. வாங்க இப்போ நம்மளோட சீக்ரெட் ஸ்பாட்டை தோண்டி பார்ப்போம். ஏ பாருங்க, நம்ம பாட்டிலு கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. ஆக்சுவலாக கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆமாம், ஆனால் உங்களுக்கு ஒரு gift கொண்டு வந்திருக்கேன். நம்ம அண்ணனை வச்சு டெஸ்ட் பண்ணிடுவோம் எப்படி இருக்குன்னு. என்னது இது? இந்த சேலஞ்ச் பேர் நோ ஃப்ரிட்ஜ் சேலஞ்ச். கனடாவில் இருந்தால் ஃப்ரிட்ஜே தேவையில்லை அப்படின்னு. திறங்க உங்கள் கையால் பாட்டில். இது ஃபுல்லாக திறங்க இந்த முடிய. நீ துறைய
கமான் பாட்டில் ஐயோ திறக்க முடியலையா? போச்சா அப்போ அந்த பாட்டிலு? ஆனால் பாருங்க உள்ள ஃபுல்லாக ஐஸாக மாறிடுச்சு. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறோம், இதை திறக்கவே முடியல. அந்த மூடியை திறக்க ட்ரை பண்ணுங்க, அது வர மாட்டேங்குது. அது கீழே மொத்தமாக திருவுங்க. கமான், திருவுது. கையே ஃப்ரீஸ் ஆகுதா? திறங்க திறங்க திறங்க. ஐயோ, பார்த்து க்ளவுஸ் எதுவும் போட்டுக்கிறீங்களா? ஓ, திறந்துட்டாரு உள்ளே. இது என்ன, பாட்டில் ஃபுல்லாக தண்ணி வச்சேன், ஒரு சைடு தான் ஐஸ் இருக்கு. பாட்டில் ஒளி ஓடிருச்சோ எல்லாம்? கனடா தண்ணினா இப்படிதானா? இது என்ன அதிசயமா இருக்கு, பாட்டில் ஓட்டது லீக் ஆயிடுச்சா? எல்லா ஐஸையும் வெளியில் எடுத்தாச்சு. இப்போ பாட்டில் எம்டி ஆயிடுச்சு.